ஊசியை போட்டு வாடான்னு. ஸோ ஃபர்ஸ்ட் டோஸ் ஊசியை போய் போட்டு வந்துடுவோம். அம்மாட்ட போய் கேட்போம். மா மா எங்கே இருக்கீங்க? இந்த ஹாலில் தான்டா இருக்கேன். இந்த வரமா. என்னடா அப்பா கூப்பிட்டா, என்னாச்சு? இல்லைம்மா, நீ நேற்று ஃபர்ஸ்ட் டோஸ் ஊசி போட்டு வர சொன்னில, அதான் போவான்னு கேட்கறதுக்காண்டி வந்தம்மா. வரியா, நம்ம 2 பேரும் ஃபர்ஸ்ட் டோஸ் ஊசி போய் போட்டு வந்துடுவோம். சரி வாங்க போவோம். எதில், காரில் போவோமா பைக்கில் போவோமாம்மா? கார்லேயே போவோம்டா, ஏன்னா பைக்கில் போனால் ரொம்ப வெயில் அடிக்குது. காரில் நம்ம ஏசி போட்டு போவோம். சரி வாங்க போவோம். அட வாப்பா, உனக்கு ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு தெரியுமாடா? தெரியுமா, ஆனாலும் காரில் போனாலும் ரொம்ப வெயிலாக தான் இருக்குது. ஏசி போட்டாலும் ரொம்ப வெயில் அடிக்குது. அதுக்கு என்ன செய்ய, இப்போ வெயில் காலம் வெயில் தான் அடிக்கும், மழை காலத்தில் மழை பெய்யும். நான் வேணா கண்ணாடி போட்டுக்கவாமா? போட்டுக்கோ, ஏன்னா நீ தான் நல்லா ஓட்டிட்டு போகிற, உனக்கு நல்லா தெரியணும்ல, அதனால் கண்ணாடி போட்டுக்கோ. இதை போட்டுக்கிறேம்மா. ஃபோன் அடிக்குதுமா, எடுத்து பேசுங்க. ஹலோ, யாரு? ஹலோ, நான் தங்கச்சி பேசுகிறேன். சொல்லுடி, என்னாச்சு? நான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், 2 பேரும் காரில் எங்கேயோ போய்கிட்டு இருக்கீங்க, அதான் ஃபோன் போட்டேன். ஒன்றும் இல்லை, கொரோனா அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால தான் நாங்கள் 2 பேரும் போய் ஃபஸ்ட் டோஸ் ஊசி போட்டு வரலான்னு இருக்கோம். சரி போட்டு வாங்க, நான் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கேன். அப்படியே வளைச்சிட்டு என்னை வந்து அப்படியே ராம்நாட்டில் இறக்கி விட்டு போயிடுங்க. சரி இந்த வரோம். அட வாப்பா, பஸ் ஸ்டாண்டு கிட்ட என் தங்கச்சி நிற்கிறாளாம், அவளை ஏற்றிட்டு போய் ராம்நாட்டில் விட்டுருவோம். சரிம்மா, இந்த வளைச்சிட்டு போகிறேன். எதுக்கு நீ இன்னைக்கு ராம்நாடுக்கு போகிறா? வீட்டில் வேலை இல்லையா? வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் ராம்நாடுக்கு போகிறேன். எதுக்கு? இந்த ராம்நாட்டில் பொருள் காட்சி போட்டிருக்காங்களா, அதான் சும்மா போய் 10 ரூபா வளையல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்குறதுக்காண்டி போகிறேன். கொரோனா அதிகமாகிட்டு இருக்கு, இப்போ போக வேண்டிய நேரம் வந்து நானும் எங்கள் வீட்டு பிள்ளைகளெல்லாம் எங்கேயும் போக விடாமல் வீட்லேயே வச்சுருக்கேன். நீ எதுக்கு இங்கெல்லாம் போகிற மாஸ்க் போட்டு போறியா? இந்த மாஸ்க் பேக்கில் தான் வச்சுருக்கேன், இப்போ அங்கே இறங்கினோன்னே போட்டுறேன். அட சராஃப் பாப்பா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்க மாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன், கொரோனா வந்தோடனே எல்லாத்தையும் பார்ட்டி போட்டு போயிடுச்சு, நல்லா இருக்கேன். சரி ராமநாடு ஊசி இறங்கி இருக்கீங்களா? ஏதாவது ஒரு ஓரத்தில் இறங்கிக்கிறேன், நிப்பாட்டு. மாடி ஒரு வழியாக போயிட்டாமா, பக்கத்தில் வந்து உட்காந்தாலும் ஒரே நாத்தம், குளிக்கவே மாட்டா போல. ஆமாம்மா, சரியான வாடை. இறக்கி விட்டாதான் சரி வரும்னு சொல்லி வாயை விட்டு இறக்கி விட்டேன். இப்போ இந்த கொரோனா காலத்தில் நம்ம நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இவன் என்னடானா சாக்கடையில் போய் குளிச்சுட்டு போல. ஆமாம்மா, சரி. அட என்னடா வாப்பா, வண்டியை உருட்டியாக்கு, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போடா, டைம் ஆச்சு. நான் போய்கிட்டமா இருக்கேன், இன்னும் 2 நிமிஷத்தில் போயிடலாம். மா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஊசியை போடுங்க, அதுக்கப்புறம் நான் போடுறேன். அட வாப்பா, நான்லாம் ஊசி போட வரல, நீ இப்படியே சொல்லிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கனால தான் நானும் ஊசி போடுறேன்னு சொல்லி உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஐயோ, ஏமாந்துட்டேனே. சீக்கிரம் ஊசியை போடுறா டே. இந்த போடுறேன், நர்ஸ் வரல, போடுறேன். கொஞ்சம் உங்கள் கையை காமிங்க. ஊசி போட்டாச்சு, கிளம்புங்க, நெக்ஸ்ட் பேஷண்ட் வரட்டும். அட வாப்பா போவோம், சீக்கிரம் டைம் ஆச்சு, வீட்டில் வேலைலாம் கிடக்குதுல, வா போவோம். சரியான வழிமா, சீக்கிரம் வாங்க, வீட்டுக்கு போவோம். ஒரு வழியாக ஊசி போட்டு வந்தாச்சு, சரி நிம்மதியாக நீ போய் படு, அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஒரு ஸ்லாங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அம்மா வந்து எதுக்கு வந்து ஊசி போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஜஸ்ட் இந்த வீடியோக்காண்டி மட்டும்தான் ஊசி போடலாம், ஆனால் ஒரிஜினலாகவே நாங்கள் 2 பேரும் ஊசி போட்டுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் ஊசி போட்டுக்கோங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் டோஸ் ஊசி போட்டுக்கோங்க, அதுவும் கோவிஷீல்டாக இருந்தால் மட்டும் போடுங்க. கோவேக்சின் வந்து அவ்வளோவா நம்மளுக்கு வந்து இது கிடைக்காது, சீக்கிரமாகவே ஏதாவது நோய் வரும், அதனால வந்து கோவிஷீல்டே நீங்கள் போடுங்க. ஸோ எல்லாரும் வீட்லேயே இருங்க, வெளியெல்லாம் போகாதீங்க. இப்போ 3rd வேவ் வந்து குழந்தைங்களாம் தாக்கும்னு போட்டிருக்கு. ஸோ அதனால 3rd வேவ்லாம் வந்துருச்சு, அதனால நீங்கள் யாரும் வெளியே போகாதீங்க. ஒருவேளை வெளியே போக வேண்டியது இருந்துச்சுன்னா டபுள் மாஸ்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் சானிடைசர் நீங்கள் கையிலேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் அவங்க வந்து உங்களோட உயிருக்கு வந்து பாதுகாப்பு. ஆமாம், நான் ஒரிஜினலாகவே ஊசி போட்டேன். இந்த வீடியோக்காண்டி சும்மா ஃபன் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை வந்து திட்டுற மாதிரி திட்டினேன். நாங்கள் 2 பேருமே ஒரிஜினலாகவே ஊசி போட்டோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் ஊசி போட்டுக்கோங்க, அதான் நல்லது. ஸோ பாய் ஃப்ரம் நம்ம ஊர் ஸ்லாங். தேங்க்யூ கைஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம ஊர் ஸ்லாங்க்கு. பாய். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டெய்லி வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எங்களால் வந்து டெய்லி வீடியோ போட முடியாது, ஏன்னா எங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எக்ஸாம் ஒரு 15 டேஸில் முடிஞ்சிடும். அப்படி முடிஞ்சோன்னா நாங்கள் வந்து ஒரு நாள் நாங்கள் டெய்லி வீடியோ போடுறோம். ஆனால் இந்த 15 டேஸ் மட்டும் வாரத்தில் வந்து 3 நாள் தான் வீடியோ போட முடியும். மண்டே வெனஸ்டே அண்டு ஃப்ரைடே மட்டும்தான் போட முடியும். இந்த 3 நாள் மட்டும்தான் எங்களால் வீடியோ வந்து போட முடியும். ஸோ யாரும் இதை வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஆனால் நாங்கள் 15 டேஸ் முடிஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து டெய்லி நாங்கள் போடுவோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஸ்லாங் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வாரத்தில் வந்து 3 நாள் தான் எங்களால் வீடியோ போட முடியும். ஏன்னா நாங்கள் வந்து வீடியோ வந்து அவ்வளோ லென்த்தாக போடுறனால வாரத்தில் வந்து 3 நாள் தான் வீடியோ போட முடியும். ஸோ அதனால்
எங்களுக்கும் கொஞ்சம் இதுதான் இருக்கும். ஸோ அதனால நம்ம ஊர் ஸ்லாங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் வீடியோ. பை பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை பை கைஸ். எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே போகாதீங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். பாய் பாய்.